Hi guys, welcome back to my channel. ஸோ நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னுடைய ஹார்ட்லு கன் ரிவ்யூ தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து என்னோடய ஹார்ட்லு கன் வந்து நான் ஒன்று தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், என்னோடய ஹார்ட்லு கன் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த ஒயர் எடுத்துடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்படி தான் என்னோடய ஹார்ட்லு கன் இருக்குது. க்ளூ கன்னுன்னு இங்கே போட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், 40W அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னன்னு எனக்கு நிஜமாக தெரியாது இதெல்லாம். இப்போ வந்து இதோட ரிவ்யூ வந்து எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதோட ஸ்டிக்கில் நான் உங்களுக்கு போட்டு காணிப்பேன். என்கிட்ட ஸ்டிக்கு இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நிறைய போடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து இப்படி கொடுப்பாங்க, அவுத்துட்டு இது வந்து இதை இப்படி கொடுப்பாங்க. இந்த கேபிள் அட்டாச் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம நீக்கிட்டு இதுலேயும் இன்சர்ட் பண்ணிக்கணும். இங்கே ஒரு ஓட்டை கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்துல ஒன்று, அண்ட் தென் இங்கே ஒன்று, இப்படி வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நான் தலைகீழ போட்டுட்டேன். நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்னா சூப்பராக வந்துடும் நம்மளுக்கு. நான் போட்டு வச்சுடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் என்னோடது. இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஸ்விட்ச் இருக்கும், அந்த மாதிரி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ கேபிளில் பண்ணுறீங்க கொஞ்சம் தூரமாக, இதை மாதிரி நம்மளுக்கு ஹார்ட்லு கன் வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பெரிய ஸ்டிக்கு. இதுதான் லாஸ்ட் ரேஞ்ச் அப்படின்னு எனக்கு நிஜமாக தெரியல. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி கூட இன்சர்ட் பண்ணி நிற்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது நான் தலைகீழ போட்டுன்றதால நிற்க மாட்டேங்குது. உங்களுக்கு அவுத்துட்டு போட்டு காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ரெடி பண்ணிக்கலாம். இதோட ரிவ்யூ வந்து நல்லா இருக்குது. இந்த கம்பெனி கண்டிப்பாக வாங்குங்க. ஆனால் வந்து இது நல்லா ஹீட் ஏறிடும், கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக வலிக்கும். இந்த இடத்துலாம் பாருங்கள், நம்மளுக்கு ஒயர் பிய்யாது. இது வந்து நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் இருக்கும் நான் இதை வாங்கி. இன்னும் அப்படியே புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து கருந்துடும், ஆனால் அதில் கருக்கலை. எனக்கு இந்த ஹார்ட்லு கன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதான் இதோட ரிவ்யூ. நீங்களும் இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஹார்ட்லு கன் கண்டிப்பாக வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.